கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொஞ்சம் சூப்பர் ட்ராயிங் பண்ணுவேன். அதனால் வந்து ட்ராயிங் பண்ணி ஒரு வீடியோ போடலான்னு இன்னைக்கு வந்து வந்திருக்கேன். ட்ராயிங் பண்ணுறதுக்கு வந்து பெயிண்டிங்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வாங்கிட்டு வந்துருக்கு புதுசாக. இது வந்து பெயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்கெட்சு கிடையாது, பெயிண்ட் தான். இதோட ப்ரெஷ்ஷு மட்டும் பெயிண்டோட ப்ரெஷ் வச்சுருக்காங்க. ட்ராயிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவா.